ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிஷா டெக்னிக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மருத்துவ குறிப்பு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஜலதோஷம், காய்ச்சல், இருமல், தலைவலி, உடல்வலி இது போன்ற எல்லா உடல்நல குறைவுகளுக்கும் இது ஒரு சிறந்த நாட்டு மருந்தாக இருக்கும். இது நம்ம வீட்டிலையே தயாரிக்கக்கூடிய ஒரு கைப்பக்குவம். இது ஒரு அனுபவ உண்மை. நம்ம வீட்டில் பொதுவாக குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ இது போன்ற உடல் உபாதைகள் இருந்தால் இந்த மூலிகை பொடியை நீங்கள் கஷாயமாக தயாரித்து கொடுக்கலாம். இது உடலுக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான மூலப்பொருட்களும் அதோட பயன்களும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது நம்ம பக்கத்தில் இருக்க நாட்டு மருந்து கடைகள்லேயே வாங்கிடலாம். முதல்ல சுக்கு 200 கிராம் எடுத்துக்கோங்க. சுக்கு இந்த மாதிரி உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலராக இருக்கணும். அந்த மாதிரி தரமான சுக்காக பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லாமே நல்ல தரமான பொருட்களாக வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து சித்திரத்தை இருமலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்துதான் திப்பிலி கொஞ்சம் காட்டமாக இருக்கும், அதனால நம்ம 20 கிராம் மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததான் மிளகு 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து மல்லி 50 கிராம். அதுக்கடுத்து அதிமதுரம். நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்க மாதிரி பெரிய குச்சிகளாகவும் இருக்கும், இந்த மாதிரி சின்ன குச்சிகளாகவும் இருக்கும். நீங்கள் எது வேணால் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்தது ஓமம் 20 கிராம். அதுக்கடுத்து கருஞ்சீரகம் 20 கிராம். கருஞ்சீரகத்தில் இருக்க விட்டமின்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. கருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசத்துக்காக ஏலக்காய், அப்புறம் நம்ம கஷாயம் தயாரிக்கும் போது போடுறதுக்காக பனங்கற்கண்டு எடுத்துக்கோங்க. பனங்கற்கண்டு பார்க்கும்போது ரொம்ப ஷைனிங்காக இருக்கக்கூடாது, நல்ல பனங்கற்கண்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், அயன், காப்பர் எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் மிக்சி ஜாரில் அப்படியே அடித்து பவுடர் ஆக்கிக்கலாம். ஆனால் இந்த சுக்கு சித்திரத்தையும் மிக்சி ஜாரில் நீங்கள் டைரெக்டாக போட முடியாது. அதனால் இதை முதல்ல நம்ம இந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு இடிவுரல் இருந்தால் தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லை அப்படின்னா அம்மிக்கல் இருந்தால் கூட நீங்கள் தட்டிக்கலாம், அல்லது சுத்தியல் வச்சு கூட தட்டிக்கலாம். பாருங்கள், சித்திரத்தை நம்மளால் உடைக்கவே முடியாது. இந்த மாதிரி தட்டி எடுத்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் முதல்ல தட்டிட்டு கொஞ்சம் பரவாயில்லாமல் தட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியான பவுடராக உங்களுக்கு கிடச்சிரும். இதே மாதிரி தான் சுக்கையும் நீங்கள் தட்டி எடுத்துக்கணும். சுக்கு பாருங்கள், தட்டினோடனே நல்ல மாவு போல் வெள்ளையாக வரணும். இந்த மாதிரி ஒரு மாவு போல் கிடைக்கும். இதையும் நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக செய்ய போகிறீங்க அப்படின்னா இப்படி ஒவ்வொரு பொருளாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை பெரிய அளவில் நான் நிறைய செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி பொருட்களெல்லாம் நீங்கள் நல்லா வெயிலில் காய வச்சு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கிக்கலாம். நான் அந்த மாதிரி தான் எல்லா பொருட்களையும் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி வாங்கியிருக்கேன். நீங்கள் மிக்சி ஜாரில் போடுறதா ஒவ்வொரு பொருளாக போட்டு எடுத்து கடைசியாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரைஸ் மில்லில் அரைச்சி வாங்கியிருக்கிறதுனால இது நல்லா ஃபைன் பவுடராக இருக்குது. இதை நம்ம அப்படியே கஷாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம பனங்கற்கண்டு மட்டும் சேர்க்கலை, மற்ற எல்லா பொருட்களும் நான் சேர்த்துருக்கேன். பனங்கற்கண்டை இதில் டைரெக்டாக நீங்கள் இப்போ சேர்க்க வேணாம். கஷாயம் எப்போ தயாரிக்கிங்களோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு இதில் 1 டீஸ்பூன் நம்ம தயாரித்த பொடியை போட்டாலே போதும். கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா திக்காக மாறிடும். இப்போ பாருங்கள், ஒரு திக்கான ஒரு லிக்விட் நமக்கு கிடச்சிருச்சு. இதில் நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் காரமாக வேணும்னா குறைச்சி போட்டுக்கலாம், அல்லது குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு, சுக்கு இதெல்லாம் சேர்த்துருக்கனால கொஞ்சம் காரமாக இருக்கும். குழந்தைகள் குடிக்க மாட்டாங்க அப்படின்னா பனங்கற்கண்டு நம்ம எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நம்ம 1 டம்ளர் தண்ணி ஊற்றணும் இல்லையா, அது நல்லா கொதித்து ஒரு 1/2 டம்ளராக வற்றிடும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வற்றிடும். இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டியாச்சு. நம்ம 1 டம்ளர் தண்ணி நான் ஊற்றுனேன். இப்போது எனக்கு கஷாயம் வந்து 1/2 டம்ளர் தான் கிடச்சிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு மேஜிக்கல் ட்ரிங்க்குன்னு கூட சொல்லலாம். இதை குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பாலில் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ஈஸியாக குடிச்சிடுவாங்க. இல்லை டைரெக்டாக குடிப்பாங்க அப்படின்னாலும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவங்களுக்கு கொடுத்தாலும் போதும். சளி பிடிச்சிருந்தாலோ, இருமல் இருந்தாலோ, காய்ச்சல் இருந்தாலோ இந்த பொடியை கஷாயமாக தயாரித்து நம்ம குடிக்கலாம். தொண்டை வலிக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். உடல்நிலை சரியில்லைனா மட்டும் இல்லை, பொதுவாகவே வாரத்துக்கு ஒரு முறையோ 2 வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம இதை கஷாயமாக தயாரித்து குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிஷா டெக்னிக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.